Hey guys, hello everyone. Welcome back to my YouTube channel Ultimate Traveler. ஸோ மீண்டும் ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு பதிவை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மில் வந்து ஒரு சின்ன ஒர்க்கு ஃபார்மில் வந்து க்ளீனிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு அப்புறம் வந்து காடு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம் பின்னாடி கம்ப்ளீட்டாக வந்து பரவல் ஏறி இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரஷ் கட்டர் எங்கிட்ட இருக்குது. ஸோ அந்த ப்ரஷ் கட்டரை வந்து யூஸ் பண்ணி நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கைஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா காடு முழுக்க வந்து மழைனால் வந்து பரவல் ஏறி இருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா புல், விஷச்செடி இதெல்லாம் காடு ஃபுல்லாக வந்து ஏகமாக வந்து வளர்ந்துருக்கு. ஸோ இதை வந்து நான் இப்போ வந்து ப்ரஷ் கட்டரை வச்சு கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணணும். ஒரு 2 தடவை அடித்தா தான் நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகும் காடு ஃபுல்லாக. கைஸ், இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 52 cc வந்து 2 ஸ்ட்ரோக் இன்ஜின். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டரு பெட்ரோலுக்கு வந்து நீங்கள் 2 ஆயில் மிக்ஸ் பண்ணி வந்து நீங்கள் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ கைஸ், இப்போ நான் வந்து பெட்ரோல்லாம் போட்டு மிஷின் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இதான் ப்ரஷ் கட்டர். ஸோ கைஸ், பெட்ரோல் தீர்ந்துச்சு. மறுபடியும் போயிட்டு பெட்ரோல் போட்டுட்டு வரணும். ஸோ இப்போ பார்க்கலாம். நீங்கள் மேலாப்பில் நான் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். காட்டில் பயங்கரமாக பரவலாக இருக்கிறதுனால இப்போ பாருங்கள், பார்க்கலாம் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்ட்டு.